Hi, I'm Harsha. And I'm Anush Murthy. Welcome to Mela 2018. Every year we celebrate the diversity and richness of India's linguistic traditions. This, we do have actually short plays this year, so, but we have broadened the scope for each language by giving them a full show. So, so our first show is actually Tamil. So, Tamil is a language which has about 2,000 years of at least written history, yeah. If not more. Yeah. Pakshe, Tamil la sonna, enda Tamil akam? Palakkad Tamil ah? இல்ல நம்ம டெய்லி பேசுற இங்கிலீஷ் கலந்த தமிழா இல்ல நம்ம குந்திக்கு உட்காந்து பேசுற தெரு தமிழா அல்ல நாடகங்களிலும் மேடைகளிலும் பேசுற இலக்கிய தமிழா எல்லா தமிழும் ஒன்றுதான் எல்லா தமிழும் சிமிலர் தான் சேம் தான் அதனாலதான் இன்னைக்கு நம்ம இந்த மேலால எல்லா தமிழும் கேட்க போறோம் பார்க்க போறோம் தமிழ் பாஷையிலேயே இருக்கிற டைவர்சிட்டிய பன்முகத்தன்மையை நம்ம இன்னைக்கு கவனமாக பார்க்க போறோம் But before we begin, some house rules, Harsha. Yeah. So we can actually begin to switch off your mobile phones and any other noise-making devices. And the show is about actually 100 minutes long. There is no interval. So sit back and relax. Let's begin Naatak 66 production, Mela 2018. Tam tam. எப்ப நேரம் பண்ற
இருக்காங்கடி அப்பா இல்லையே இல்லடி இங்க பாரு எவ்வளவு டைட்டா இருக்குன்னு இப்பெல்லாம் நான் போட்டுக்கிட்டதே இல்ல வாட் இஃப் இஸ் இட் சம்திங் பேட் அபவுட் திஸ் சோ லெட் டு சோ வாட் நீ உனக்கு தான ட்ரெஸ் பண்ணிக்கிற அவனுக்கு இல்லல உனக்கு என்ன ஈஸியா சொல்லிடுவ ஆமா இப்ப என்ன I'm just trying to be a good wife. Sorry, adukku casual dressing kuda avanukku pidicha maathiri pannuma. This is your body and that's exactly why you choose a dress. Podi, unakku edhum puriyadhu. Ha, totally. Enak purlappa. Anyways, nee achuva life aachi endhavum panni. Meera, ena gavanikka maatiya nee? Adhu dhaan ye velaya? Aama, it's your job to make your friend feel better. Oho, then when have you made me feel better? Enakku andha sakthi illa. So do I have such powers? Of course, yes. எப்படி சொல்ற? ஏன்னா நீ இண்டிபெண்டன்ட் நான் டிபெண்டன்ட் கொஞ்சம் அப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி தான இருக்கணும். சரி. I make you feel better but what do I get in return? Maybe you get to feel superior? Ha, சரி மா டிபெண்டன்ட். I will try and feel superior. நீங்க அடுத்து ட்ரை பண்ணு. சரி. சல இது ஓகே வா. எனக்கு தெரியாது நீ டிசைட் பண்ணிக்கோ. You are not making me feel better. நான் அதுக்கு தான் அப்படி ட்ரை பண்றேன் பட் நீ உடனே ரகுன்னு இழுக்கிற இப்ப அதெல்லாம் விடு இது எப்படி இருக்கு சொல் ரொம்ப நல்லா இருக்கு ஆனா ரகுக்கு பிடிக்காதே எவ்வளவு நேரம் அவங்க கஷ்டத்தை பத்தி உங்க சொல்லிட்டு இருக்கேன் கொஞ்சமாவது ரெஸ்பாண்ட் பண்றியா ஓய் இப்ப ஸ்டோர்ல இருக்கோம் அப்புறம் பேசிக்கலாம் விடு யாருமே இல்லையே ஹலோ எனிபடி தேர் நீ சோ யூ அக்ரீ வித் மீ ரைட் ஹோல்ட் ஆன் Hey, I found them. What? Silk skirt, Abhi. Pattu pavada. Evlo adaga irukku paaru. What the? Kyle, focus. Naam pesikittu irundhale vera. Oi, ipo store la irukom. Thuniya patti mattum pesalama. Un kari appra vechikalam. Adada, idha paaru. Evlo colorful. Aama aama. Rombave colorful ah irukku. Unakku fashion sense e kadaiyadhu. Maybe. Ipo point ku varoma. You agree with me or not? Ennadi venum unakku? Adhu thuni kadaiyala vandu. கேவா இருக்கிறது ஒரு மாதிரி த்ரில்லுங்கறியா நுழரும் being gay is cool like really really cool ஏதோ எனக்கு எப்பவுமே பட்டு பாவாடை மட்டும்தான் கூல் யோசிச்சு பாரு all cool people seem to be gay okay ஒத்துக்கறேன் இத பாரு அந்த ஸ்கர்ட்டுக்கு மேட்சிங் தாவணி தாவணியா இதெல்லாம் போட்டு நீ தேவியா நீ மாதிரி இருப்ப so 90s ஓய் that's called retro retro metro I don't care I want something simple, something contemporary, but very casual. Come on, Abhi. நம்ம cultural event க்கு போறோம். Ethnic dress. Yeah. I think it elevates you. எப்படி? From beautiful to gorgeous. அதெல்லாம் நீ already gorgeous ஆதான் இருக்க. சபா, ஆரம்பிச்சியா? Listen, don't you want to look your best? ஓ ரவியும் வருமான்னு நினைக்கிறேன். வேஷ்டியும் ஜிப்பாவும் போட்டுட்டு. ரவியா, எதக்கா? இது பெட்டரா இருக்கும்மா இது வாங்கிக்கிறீங்களா ரொம்ப தேங்க்ஸ் லதா கொஞ்சம் படுத்துறீனோ உன்ன சோ அதெல்லாம் இல்லம்மா ஏ வேலைய தானே நான் செய்றேன் இருந்தாலும் தேங்க் யூ டா ஆக்சுவலி நான் தான் உங்களுக்கு தேங்க்ஸ் சொன்னேன் உங்ககிட்ட இருந்து தானே இது எல்லாமே நான் கத்துக்கிட்டேன் நான் வளர்ந்த இடத்துல சூழ்நிலையே வேறமா பொறுமை இல்லாம கத்தி பேசுறது அடாவடித்தனம் இதெல்லாம் தான் ஜாஸ்தி உங்ககிட்ட இருந்து தானே நாலு பேர்கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும் எப்படி பொலைட்டா பேசணும் இது எல்லாமே நான் கத்துக்கிட்டேன் உங்களை ஒரு காட் மதரா தாம நான் பாக்குறேன் I am sorry ma na edavadhu thappa solitena ana onnu illa idu nijamave nalla iruka romba nalla irukuma enna vishesham nu sonninga na adukketha maari innum nariya choices paakala adu vandu enna ma tadumaringa ye magala paaka pore illa ta oh ivlo nana ungala theriyum ana unga magala pathi neenga sonnadhe illiye nane romba varsham kalichu avala paaka pore oh அவங்க எங்க இருக்காங்க என்ன பண்றாங்க ஐயோ ஓகேமா யா ஐம் ஓகே மகள பத்தி பேசினா கொஞ்சம் எமோஷனல் ஆயிடுற அவ்வளவுதான் நான் போன வாரமே கவனிச்சேன் நீங்க கொஞ்சம் டல்லா தான் இருந்தீங்க அப்படியா ஆமாமா நான் அப்பயே கேட்கணும்னு நினைச்சேன் நீங்க இங்க ரெகுலர் கஸ்டமர் நான் உங்களை எப்பயும் நோட்டீஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன் பேப்பர்ல உங்க பிசினஸ் பத்தி வர நியூஸ்லாம் கூட படிச்சு பத்திரமா எடுத்து வச்சிருக்கேன் நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்மா ஒரு சேல்ஸ் கேர்லா சொல்றேன்னு நினைக்காதீங்க மனசார சொல்றேன் நீங்க சந்தோஷமா இருக்கணும் நீ என்னை பத்தி ரொம்ப வசதியா நினைக்கிற இல்ல லதா ஆனா நான் ஓகேமா என்ன ஆச்சுமா ஒண்ணும் இல்ல லதா இங்க வரவங்க பத்திலாம் உனக்கு ஒரு அபிப்பிராயம் இருக்குல்ல
ஆமாம்மா, ஆனால் எல்லாருமே நல்லவங்க இல்லைம்மா. எதை வச்சும் ஒருத்தரை நல்லவங்க இல்லை கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது இல்லைதான். யோசிச்சு பார்த்தா எல்லாருக்கும் அவங்களுக்குன்னு ஒரு நியாயம் இருக்கு இல்லையா? அவங்க நினைக்கிறதும் பண்ணுறதும் தப்பாகவே இருந்தாலும் இருக்கலாம்மா. நீங்கள் ஏதோ ஒரு ஆழமான விஷயம் சொல்ல வரீங்கன்னு புரியுது, ஆனால் அது என்னன்னு தான் புரியல. இன்னும் ரெண்டு வாரத்தில் என் பேரண்ட்ஸ்க்கு வெட்டிங் ஆனிவர்சரி வருது. Do you want to come home? No, no. My dad is also coming in 2 weeks. He just texts with me. Oh, cool. அவன் அவன் விசிட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சே. Yeah. He was here last time when they burned down the dog. 2 years ஆக போகுதே. ஆமாம். He usually texts me like maybe once a month. இட்ஸ் ஓகே, அவர் உன்னை பார்க்கலனாலும் உனக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கி கொடுத்துருக்காரு. நான் இன்னும் என் பேரண்ட்ஸோட தான் இருக்கேன். கயல், இப்போ நான் உன் சோக கதையை கேட்குற மாதிரி இல்லை. லுக் அட் மீ வென் ஐம் ஷோயிங் யூ சம்திங். நான் உன்னை பார்த்துட்டே தான் இருக்கேன். யூ லுக் கிரேட். ஓகே, டு ஐ லுக் ஃபேட் இன் திஸ்? நோ, யூ ஆர் ஃபைன். ஓ நோ, தென் தட்ஸ் நாட் ஃபைன். லெட்ஸ் ஃபைண்ட் மீ சம்திங் தட் மேக்ஸ் மீ லுக் ஃபேட். எதுக்கு? சும்மா, ஐ டோன்ட் வாண்ட் லுக் ஃபேட், பட் ஐ லைக் தி ஐடியா ஆஃப் பீயிங் ஃபேட். ஏ மீரா, மீரா, ஹலோ. ஆ, அப்படியா ரெடி டெக்ஸ்ட்ல புது டேட்டா? சீச்சி, அப்பலாம் யாரும் இல்ல. ஏய், நீ போய் டிசைட் பண்ண எதெல்லாம் வேணும்னு கிளம்பலாங்கிறேன். லகு மாதிரியே பிஹேவ் பண்ற. லகு மாதிரியா? ஆமா, ஹில் பி ஆல்வேஸ் ஆன் ஹிஸ் போன். எனக்கே ஒரு டிசிஷன் எடுக்க டைம் ஆகும், ஹில் பி பேக் ஆன் ஹிஸ் போன். என்ன ரஷ் பண்ணா நான் ஆங்ஷியஸ் ஆவேன் அவனுக்கு நல்லாவே தெரியும். பட் இருந்தால் ஐ டோன்ட் வாண்ட் யூ டு ஃபீல் ஆங்ஷியஸ். பட் ஜஸ்ட் ரஷ் மீ எனிவேஸ். ஐ அம் சோ சாரி. இதுக்கு தான் அப்பவே சொன்னேன், லஞ்ச் முடிச்சிட்டு உன் வேலையெல்லாம் முடிச்சிட்டு மீட் பண்ணலாம்னு. ஐ அம் சோ சாரி டார்லிங். அண்ட் யுவர் வெரி நீட். பேசு பிஃபோர் ஐ ட்ரை திஸ். ஆ, இல்ல பரவாயில்ல. யாரு? வருண். யா, நம்ம வருணா? ஆமா, நம்ம கவிதாவோட வருணா. Amali, we are just good friends. We share a lot of common interests, you know. We also write poems over texts. எனது poemsa? ஹா, அது textலயா? ஆமா. ஹமோர் லைன் அனுப்புமா, பதிலுக்கு நான் ரெண்டாவது லைன் அனுப்புறேன். அப்புறம் அவன், அப்புறம் நான், அப்படியே கவிதையிலே பேசிப்போம். அதெல்லாம் விட, இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு நீ சொல்ல வேண்டிய. இந்த லைன் படிக்கிறது என்ன? உன் பார்வைக்கும் என் உணர்வுக்கும் அப்படி என்ன நெருக்கம்? அடியே, நீ என்ன அனுப்பின? அதெல்லாம் விடுடி, this is so romantic. ல உன் பார்வைக்கும் என் உணர்வுக்கும் அப்படி என்ன நெருக்கம்? உங்க ஹஸ்பண்டும் நீங்களும் சேர்ந்து எடுத்த முடிவா? இல்ல. அவர் முடிவா? இல்ல. ஓ, உங்க முடிவு தானா? அவர் எப்படி ஒத்துக்கிட்டாரு? அது ஒரு பொன் குழந்தை வேண்டாம். அப்ப அவர் என் லைஃப்லயே இல்லலதா? என்னமா சொல்றீங்க? இது எனக்கு அப்ப கல்யாணமே ஆகல. ஓ, I'm sorry, ma. இத்தன வருஷம் ஆகியும் அபிப்ராயம் மாறல. என்ன சொல்றீங்க மா? நான் நல்லவங்கிற பிம்பம் இன்னும் உன் மனசுல இருக்கா? அட்லீஸ்ட் முகத்துல தெரியல. அச்சுச்சோ, நான் ரியாக்ட் பண்ணது உங்க நிலைமைய நினைச்சுமா? நான் என்ன பண்றதுல தா, நான் வாங்கி வந்த விதி அப்படி. அப்படிலாம் யோசிக்காதீங்கம்மா. உங்க மகளை எவ்வளவு வருஷம் கழிச்சு பார்க்க போறீங்க? ரொம்ப ரொம்ப வருஷம் ஆச்சு. இவ்வளோ நாள் கழிச்சு அவங்களை எப்படி கண்டுபிடிச்சிங்க? 10 மாசம் சுமக்கிறத விட 30 வருஷம் அவகிட்டேந்து பிரிஞ்சு இருந்த வலிதான் அதிகம் இல்லதா? ஐ திங்க் இந்த வலிதான் அவளை கண்டுபிடிக்க வச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் பண்ணது தப்புன்னு படுதில்ல? அச்சுச்சோ, அப்படிலாம் இல்லைம்மா. அதுவும் நான் எப்படிமா அப்படி நினைப்பேன்? உங்களை ஒரு ரோல் மாடலாக தான் நான் பார்க்குறேன். அவங்க கிட்ட பேசினீங்களா? இல்லை, நான் இருக்கிறதே அவளுக்கு தெரியாது. அப்போ பேசாம நேரடியா போய் பார்க்க போறீங்களா? நான் என்ன பண்றது இல்லை, எனக்கு வேற வழியே தெரியல. ஐம் சாரிமா. நம்ம சாரீஸ் பார்க்கலாமா, அப்புறமா பேசலாம். நான் இந்த விஷயம்லாம் உங்ககிட்ட சொல்லியிருக்க கூடாது இல்ல? சோ, அப்படிலாம் இல்லைம்மா. பொதுவா இங்க வர கஸ்டமர்ஸ் எங்கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்குவாங்க. இருந்தாலும் இந்த விஷயத்தெல்லாம் நீ உங்ககிட்டயே வச்சுப்ப இல்ல? நிச்சயமாமா, மத்தவங்க கதையெல்லாம் வேற, உங்களது வேற. மத்தவங்க எங்கிட்ட ஷேர் பண்ற விஷயம்லாம்
அவங்க பாய் ஃப்ரெண்ட்ஸ் பத்தி, அவங்க கிட்ட அசடு வழியற அவங்க ஃப்ரெண்ட்ஸோட ஹஸ்பண்ட்ஸ் பத்தி எல்லாம் இப்படி சமாச்சாரம் தான். ஆனா உங்க கதை எனக்கே கஷ்டமா இருக்கு. எப்படிமா, எப்படி இவ்வளவு வருஷம் உங்களை மகளை பிரிஞ்சிருந்தீங்க? எனக்கு இதுவும் மகளுக்கு இந்த பச்சையும் எடுத்துக்கிறேன். லதா, ஒரு தடவை இதை போட்டு காட்டுறியா? தோமா, ரொம்ப நல்ல சாய்ஸ்மா. நல்லா இருக்கு. ரொம்ப தேங்க்ஸ் லதா. உங்ககிட்ட இந்த விஷயம்லாம் ஷேர் பண்ணதுல எனக்கு ரொம்ப மனசு நிம்மதியா இருக்கு தெரியுமா? நிஜமாவா? நிச்சயமா. இது வரைக்கும் நான் யாருக்கிட்டயுமே இதெல்லாம் ஷேர் பண்ணதே இல்லை. இப்போ சேல்ஸ் கேர்ள் ஒருத்திட்ட சொல்லிட்டீங்களே. நீ வெறும் சேல்ஸ் கேர்ள் இல்லையே லதா. சந்தோஷம்மா. சரி, ரொம்ப வருஷம் கழிச்சு என் பொண்ணை பார்க்க போறேன். அவ என்கிட்ட என்ன எதிர்பார்ப்பான்னு நினைக்கிறேன் தெரியலையே. மேபி உங்ககிட்ட நல்ல வசதி இருக்கு, அதனால பணமா எதிர்பார்ப்பா நான் சொல்றேன். இல்ல இல்ல, நானா இருந்தா திடீர்னு வந்து நிக்கிற பணக்கார அம்மா இதை விட ஒரு பெரிய ஸ்டோர் வச்சு கொடுக்க மாட்டாங்களான்னு நினைப்பேன்.
நிஜமா நீங்களே இதை விட ஒரு பெரிய ஸ்டோர் வச்சு கொடுக்குற மாதிரி கனவெல்லாம் வந்துச்சு. அதான் உன் ஆசையா? ஒருவேளை நான் தான் உங்க சொந்த மகன்னா சொல்லுங்க, ஏன் ஆசையா சொல்றேன்? ஏய் ஸ்டோர் மேனேஜர் ஆர் சேல்ஸ் கர்ல் யாராவது இருக்கீங்களா? ஆ இதோ ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. நீங்க தான் சேல்ஸ் கர்லா? பில்லிங்ல வெயிட் பண்ணுங்கம்மா. ஆமா ஓகே, ஐ அம் டேக்கிங் திஸ் வித் மீ. ஆ பில்லிங் வாமா. பில்லிங்கா? ஐ அம் டேக்கிங் தி சாரி வித் மீ. அது சாரி இல்லையே, ஹாஃப் சாரி. ஓகே, அப்ப இதுக்கு மேட்சிங்கா ஸ்கர்ட் பிளவுஸ் இதெல்லாம் வேணும்ல? ஆமா அதையும் எடுத்துக்கிறேன். And also this hat. வித்தியாசமா இருக்கே combination. ஐயோ அபி, அச்சு பிச்சனு இருக்கு combination. I don't care. I like this and I'm taking this. சொன்னா கேளு, தேவையில்லாம பிரச்சனை பண்ற. நான் வேணா வாங்கி தரட்டுமாமா? No, no, no. அபி, சொன்னா கேளு please. ஏய் சத்தி, இங்க பாரு, இந்த பொண்ணு செல்வோடா இருக்கா? அபி, என்ன? You never agreed with me. நீ எனக்கு ஹெல்ப்பும் பண்ண மாட்டா. இங்க பாரு, ஒழுங்கு மரியாதை டிரஸ் எல்லாம் திருப்பி கொடுத்துறேன்னா உத வாங்க போற. அப்படியா? Come on. நீ அது என்னோட ஃபேவரட் சில்வர் பாயிண்ட் பென் மாதிரி இருக்கு. ஆமா உன்னோட தான். இந்த பேக்ல இருந்து எனக்கு தெரியாம எடுத்துர்க்க. சொல்லிட்டு எடுக்கல, என்னடி த்ரில் இருக்கு? இப்ப பாரு இந்த டிரஸ் எடுக்கல, எந்த த்ரில்லும் இல்ல. எனக்கு வீட்டுக்கு போகணும், கொஞ்சம் பின்னாடியே அமுச்சு வச்சிருக்கேன். ஐம் சாரி மா, இந்த ரெண்டு ஒரு வழி பண்ற வரையும் இங்க யாரும் போக முடியாது. அந்த கத்தி குடு. இது கத்தி இல்ல, சில்வர் பாயிண்ட் பென். ஐயோ அது ஷார்ப்பா இருக்கு. அப்பனே பூச்சாண்டு கவிச்சிட்டு இருக்கா. ஷார்ப்பா இருக்கு. சரி சரி அது இருக்கட்டும், நான் ஒருத்தனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சொல்லுண்ணே
சார் அத சொல்லத்தான் சார் நான் நாண்ட உள்ள வந்தேன். உன்னை பார்க்க ஒரு முண்டாசுக்காரன் வந்திருக்கான். எதுக்குடா காத்து பிறகு உடனே மேல அனுப்பவன சார். இந்த மனுஷன் சரியில்லை சார், திருட்டு முழி முழிகிறான். எல்லாம் எனக்கு தெரியும் பாடி, அவன் அனுப்பு சார். கொஞ்சம் லூஸ் மாதிரி இருக்கா சார். ஏய் அனுப்புன்றல்ல சார், நைட் ஆச்சு, நம்ம வாட்ச்மேன் வேற தூங்கிட்டான். இந்த நேரத்துல வச்சுக்கலாம் சார். முத்து எனக்கு கெட்ட கோவம் வரும், இப்ப அவனை உடனே அனுப்புறியா இல்லையா? ஓகே சார், கொஞ்சம் உஷாராரு. என்ன மெதுவாக பரவும். அந்த தீப்பொகை உன்னை முழுசாக சுற்றும் வரை பொறுத்தீர். அதன் பிறகு இந்த மந்திரத்தை மனப்பாடம் செய்து அப்படியே கூறு. அவ்வளவுதானா? தண்ணீரை கூட சல்லடையில் அல்லாமல் படிக்கட்டி ஆகும் வரை பொறுத்திருந்தான். தத்துவம் எல்லாம் இருக்கட்டும், மந்திரத்தை சொல்லிட்டு என்ன பண்ணணும்? எதை கூப்பிட ஆசைப்படுகிறாயோ அதை கூப்பிடு. அதன் பெயரை மெதுவாக கவனமாக தவறு செய்யாமல் சொல். சரி, பேசுமா? மந்திரத்தை கூறி யாரை கூப்பிட போகிறாய்? யமன் அல்ல, அப்போது அக்னி வீரன், வறட்சி வீரன் அல்லது உக்கிர வீரனா? இந்த வீரர்கள்லாம் எனக்கு வேணாம். ஏதாச்சும் லைட்டான ஜாலியான மகிழ்ச்சிகரமான ஜந்துவை கூப்பிடலாமே, அப்படி ஒண்ணும் இல்லையா? நகைச்சுவை மன்னன் மகிழ்ச்சி வீரன் கூப்பிடலாம். எச்சரிக்கிறேன், நீ யாரை வேண்டுமானாலும் கூப்பிட்டுக் கொள், மகிழ்ச்சி வீரனை மட்டும் கூப்பிடாது. நாம் கூப்பிட போகும் ஜந்துக்கள் சாதாரணமான ஜந்துக்கள் அல்ல, பல ஆண்டுகளாக மனிதனுடன் பகைத்து சண்டை போடும் ஜந்துக்கள். தாம் பதுங்கும் இடத்தில் உட்கார்ந்து மனிதனை எப்படி வெல்லுவது என்று திட்டம் போடுகின்ற ஜந்துக்கள். இலக்கணம் பாராமல், நேரம் காணாமல், அமைதி அறியாமல் திட்டம் போடும் ஜந்துக்கள். திட்டம் போட்டு முடித்தவுடன் மனிதனை இந்த நீச்சூழில் எப்படி சூற வைப்பது என்று காத்துக் கொண்டிருக்கும் ஜந்துக்கள். நீ இதையெல்லாம் நம்பாமல் இருந்தாலும் இதுதான் உண்மை. நான் எந்த ஜந்துவை கூப்பிட்டாலும் அது கேட்டதை கொடுத்தாகணும் இல்லையா? ஆனால் மகிழ்ச்சி வீரனை மட்டும் கூப்பிட வேண்டாமே. அதுதான் ரைட்டான ஜந்து. மகிழ்ச்சி வீரன் பேரை சொல்றப்பே ஒரு உற்சாகம் வருது. பேர் என்ன? வேண்டாம். மகிழ்ச்சி வீரனோட பேர் சொல்லு மந்திரவாதி. நிச்சயமாக அதைத்தான் கூப்பிட போகிறாயா? ஆமா, பேர் சொல்லியா?
அதன் பெயர் ஹஹலாபா. தந்த
₹1000 போருமா? லெண்ட் கொஞ்சம் வேணுமா? எனக்கு ஒன்றுமே தேவையில்லை. போது நிறுத்துங்கள். இது எந்த விபரீதத்தில் போய் முடியும் என்று தெரியவில்லையே. அட போயா, இதோ மார்ச் வரைக்கும் தான் வந்திருக்கேன். இன்னொரு 2 மாசம் சேதி பாக்கி இருக்கு. இந்த உலகத்திலேயே எதிர்காலம் தெரிஞ்ச ஒரே மனுஷன் நான் தான். சொல்ல, எவ்வளவு வேணும்? 10 லட்சம், 20 லட்சம், எல்லாம் வானம் ஒண்ணுதான் எனக்கு கட்டுப்பாடு. சச்சே, இனிமே எனக்கு என்ன கட்டுப்பாடு? போது நிறுத்துங்க, நான் சொல்றேன். குதிரை மட்டும் பத்தியம் கூட இருக்கு. குதிரை பேர் என்ன? குதிரை பேர் என்ன? லில்லி. லில்லி அப்புறம் அத்துல்லா, அப்புறம் ஃப்ளாரன்டின். சபாஷ், குதிரை ஓட்டத்திலையும் காசு பண்ண போறேன். வேண்டாம். வேற என்ன, வேற என்ன? ஹாக்கி. இந்த நாடுல ஹாக்கி விளையாடுமா? எனக்கு என்ன பேர் எதுனா போறோம். ஒரு நிமிஷம் இவ்ளோ ஹெல்ப் பண்ணிருக்க, உனக்கு வேண்டாம்னாலும் இன்னும் ஒரு டிப்பு. ஜனவரி மாசம் 3ஆம் தேதி இந்தி ரேஸ் கோர்ஸ். குதிரை பேரு சம்புரு. அகலாபாவின் எந்த வருமானமும் எனக்கு தேவையில்லை, நான் செல்கிறேன். சரியா, நீ கிளம்புற வழிய பாரு. இன்னும் 5 நிமிஷம் தான் பாக்கி. ஒரு கோடியான பண்ண முடியாது ஐயா. நீ போயிலையா? கதவு. ஓ, கதவை கூப்பிடுற. சம்புரு ரெட் ரோஸ். Shrieking wind. Mandravali, thank you, ya. Jakamma, kapatamma. Usu. The hahala bavukku kurumbana enna enna naan kaatren. Muthaal. Innu oru maasathula Indiyavile nanda miga periya palakkara. Ponmagal vandhaal, porukkodi thandhaal. நாளைக்கு பேப்பர், இன்னைக்கு பேப்பர்னே சொல்லலாமே. இன்னும் 3 நிமிஷம் தானே இருக்கு. புத்தாண்டு நாள் வாழ்த்துக்கள் அன்பு செல்வமே. ஹாப்பி நியூ இயர் மிஸ்டர் மல்டி பில்லியனர் அன்பு செல்வம். The richest man in India. ஒரு லாஸ்ட் 1 லட்சம் தேடுவோம். இனியா ஒண்ணுமே இல்லையா அந்த பேப்பர்ல? நான் போரு. என்னது இது? ஐயோ, இது என்ன விளையாட்டு? சரியா படிக்கலையா? இனி பேப்பர் தான் நான். அப்போ இது இல்ல எவனோ அப்பா சரி போட்டிருக்கான். நான் சரியா தானே இருக்கேன்? எனக்கு ஒன்னும் இல்லையே. Thank you.
காசு நான் விண்டு சாவத்மா இந்த மனுஷ பைத்தி ஆயிட்டாரா நான் செய்யணும் சரி சொல்லுல ஹலோ தினத்தந்தியா சார் எங்க முதலாளி அன்பு செல்வம் ஆமா சார் கூட்டாரு சார் ஐயோ ஊருக்கு இல்ல சார் திடீர்னு இறந்து போயிட்டாரு ஆமா சார் சார் செய்தி போடணும் சார் இன்னைக்கு பேப்பர்லயே போட்டுருவீங்களா சரிங்க சார் சரிங்க சார் சென்னை ஐபிஎல் பத்தொன்பது பைத்தியம் ஒரு பைத்தியம் ஐயோ பாவம் கவனி
என் வீட்டுக்காரி சாகும்போது நான் மூணு அவளோடையே உட்காந்துருந்தேன். அப்போ இவ கூடயும் போய் உட்காந்து. இவ மூஞ்சி கூட சரியா பார்த்தது இல்லை, இப்ப அம்மனமா பாக்கணுமா? அவளை நிம்மதியை தவிக்க கூட விட மாட்டேன். நான் என்ன யோசிக்கிறேன் தெரியுமா, இவ ஏதாச்சும் பெத்துக்கிட்டு வச்சா வீட்டுல ஒரு கைப்பிடி அரிசி கூட இல்லையா? கவலைப்படாத, கடவுள் இருக்கானே அந்த முருகாயெல்லாம் தருவான். எனக்கு ஒன்பது பசங்க எல்லாமே பொழைச்சிட்டு தானே இருக்குது. எந்த புள்ள எந்த ஊர்ல இல்ல இருக்கான் கூட தெரியாது. ஒருத்த வேற சொல்லு பாப்பா. சரி அதை விட சாப்பிடற வழிய பாரு. சுடுது ஓய், நெருப்புல இந்த இடத்த சுடுதான் சொல்லும். சரி நீ மெதுவா சாப், என் பங்குக்கு வர. வாயா, என் பங்கு ஓ பங்குன்னு இருந்தா நம்ம ஜம்மீன் மாதிரி இருக்கணும். ஏன் அவங்க கூட கிழங்கு தின்னியா? கிழங்க 20 வருஷம் முன்னாடி அவ பொண்ணுக்கு கல்யாணம். அந்த கல்யாணத்துல என்ன சாப்பாடு போட்டாயா அந்த ஜம்மீன்? அப்படியா? ம், மீன் குழம்பு ஆட்டுக்கறி நாட்டுக்கோழின்னு அடிச்சிட்டாரு. முக்க புட்டு சாப்பிட்டேயா? நீ எங்க அந்த கல்யாணத்துல? முழு கிராமத்தையே கூப்பிட்டுருந்தா. என்ன சாப்பாடு? ஆ, ஜம்மாயிட்டு சாப்பிட்டேயா? ஜம்மீன்னா அப்படி இருக்கணும். போடும் போடும் சொன்னா கூடி போட்டு நேர்னா. வடா என்ன, பாயசம் என்னன்னு முட்டை முட்டை சாப்பிட்ட வச்சாயா? அந்த ஜமீன் தான் நஜ ஜமீன். எத்தனை வடை சாப்பிட்ட? 20வது சாப்பிட்ட. நான் அங்க இருந்தா 50 வடை சாப்பிட்டுட்டேன். ஓய், நானும் 50-60வது சாப்பிட்டிருப்பேன். உன் வயசுல இப்படி இருந்தேன் தெரியுமா? இப்ப யாராவது நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு சாப்பாடு போட்டா நல்லா இருக்கும்ல? இந்த காலத்துல யார் யா போடுவாங்க? அந்த காலமே வேற. இப்போ எல்லா பொசுகி பசங்க காசை அமுக்கி வைக்கிறவாங்க. பொத்தி வச்சு என்னையா புண்ணியம்? சேர்த்து வைக்கிற வேலையெல்லாம் இப்போ தான் லூசுத்தனம். கல்யாணத்துல கஞ்சத்தனம், திருவிழால கஞ்சத்தனம். எளவ பிடிச்ச பசங்க. அந்த பொம்பளை கொஞ்சம் கொஞ்ச நேரமா கேட்கவே இல்லை. ஆமா, பெத்துட்டாலோ அப்போ குழந்தை அழுகிற சத்தம் வராது. போயிட்டாலோ போய் பாரு. ஏன் என் பங்கு நீ திருட்டுறதுக்கா? வாயா, என் பங்கு ஓ பங்கு நம்பியா? நம்பிட்டேன் நம்பிட்டேன், நீயும் வா. நான் ஆமா, ஏன் பயமா இருக்க? வாயா, சரி வா. கடைக்கு வேற எங்க கோடி துணி மரத்துல விளையாது. காசு காசுக்கு எங்க போறது? அதுக்கு நீ ஜமீன் கேட்டுக்க போய் கேட்டுட்டு. அப்ப நீ
நானும் போறேன். அந்த பாண்டியன் கிட்ட ரெண்டு பேரும் கண்டிப்பா உதவி பண்ணுவாங்க. ஐயா, என் பொண்டாட்டி போயிட்டாங்க. ஐயா, சண்முக பொண்டாட்டி செத்து போயிட்டா. திட்டுங்க, அவளை நல்லா திட்டுங்க. நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதாயா? நீங்க வேலைக்கு கூப்பிடும் போது நான் வராமலே இருந்துட்டு. ஏன் வேலையை பண்ணாம சம்பளத்தை ஏத்தி கொடுங்கன்னு கேட்டிருக்கா, சண்டை போட்டிருக்கான். தயவு செய்து அதெல்லாம் இப்ப மனசுல வச்சுக்காதீங்க. உங்க மாதிரி பெரிய மனுஷங்க இந்த நேரத்துல உதவி பண்ணலைனா யார் யா பண்ணுவாங்க? ஐயா, என் பொண்டாட்டி செத்து போயிட்டாய. பிரசவத்திலேயே போயிடுச்சு, கூடையே என் பிள்ளைய கூட்டிட்டு போயிடுச்சு. ஐயா, அவ காரிய பண்ணுவேன். கடைசிய போகும்போது சந்தோஷமா போடுறியா? கோடி துணி வாங்கறது கூட வசதி இல்லையா? நீங்க தயா பெரிய மனசு பண்ணி ஏதாச்சும் உதவி பண்ணும். நன்றியா, ரொம்ப நன்றியா. காரியம் முடிஞ்சது வரையா, வேலை பண்ணு. நான் இந்த கடலை தான் தீக்கிறேன். என்னையா போ
அவருக்கு 10 கோடியால இருக்கும் பொண்ணு தெரியுமா? அது ஜமீன்பா. அந்த காரியம் பண்ண ஐயருக்கு கூட 1000 ரூபாய் கொடுத்தா சொல்லி அவன் பட்டுல போதப்பா, பணத்துல போதப்பா. அதெல்லாம் அவன் பொண்டாட்டி இந்த எடுத்துக்கிட்டா போனா அது அவன் கிட்டக்குதான் கேட்கணும். அந்த பிரச்சனை எல்லாம் நமக்கு எதுக்கு? இந்த சேட்டு ஜமீன் இவங்களுக்கெல்லாம் காசு இருக்குது பண்றாங்க. பசிக்க வேற பசிக்கிறான். கேச வேறு இருக்கு காத்து. நாசமா போன உலகத்துல அவன் தப்பிச்சுட்டாதா?
அதனால தான்
கதகளி எல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் தெரிஞ்சிடும். இருந்தாலும் நாம இங்க இருக்கோம்னு யாருக்கும் தெரியாத மாதிரி இப்படி எல்லாம் ஆகும்னு நான் ஆலோசிக்கவே இல்லை. யாருக்கு ஆலோசிக்க முடிஞ்சிருக்கும்? ஆராலே முடியாது. ஆனா என்ன பதில் சொல்ல போறோம்? என்ன நீங்க ரெண்டு பேரும் ஆத்துல சும்மா உட்காந்துருக்கீங்களா? ஐயோ கஷ்டகாலமா இருக்கே. பக்ஷே அப்படி வெளியில நம்ம ஆரம் பாக்குறதுக்கு சான்ஸே இல்லை. கரெக்ட் கரெக்டா சொன்ன. இப்போ எல்லாரும் டிசப்பியர் ஆயிருக்கா. பட்சே நமக்கு நிறைய பேரை தெரியவா இருந்தது கேட்டா. என்ன ஜோக்கடி இருக்கீங்களா? நமக்கு 100 பேர் 1000 பேர் தெரியவா இருந்தது. ஒரு மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் விஜயகுமார் ஓர்மை இருக்கா? என்ன தீர்ச்சியா ஊட்டியில அவுட் ஹவுஸ்ல நம்ம ஷட்டில் பேட்மிண்டன் தான் விளையாடிட்டு இருந்தோமே. அப்புறம் அந்த ஒரு கார்த்திக் ராவ் ஓர்மை இருக்கா? அந்த சின்ன டிவி ப்ரொடியூசர் தானே, அவன் தானே எப்ப பார்த்தாலும் வந்து நீர் தோசையை சாப்பிட்டுட்டே இருக்கனே. கார்த்திக் ராவ் அசாத்தியமான பையன் கேட்டா. அவாளும் இருந்தாளே மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் கணேசன் ஃப்ரம் சென்னை. பார்வதி மிஸ் மோட்டா பாய் பட்டேல். இப்சிதா பட்டேல் சரியா? டானியல் டிசோசா. ஃபாசில் முகமது ரசாக் பின் ஃபாசில். 1000 பேர் 10000 பேர் தெரியுமா இருந்தது. அப்புறம் பாப்புலரா இருந்தோம். என்ன சொல்றாய்? ரோட்ல இறங்கி நடக்கவே முடியாது. அப்படி ஆட்கார வீட்டு பண்ணிட்டே இருப்போமே. ஜன்னல் குள்ளார எட்டி பார்த்தா உங்களுக்கு என்ன பிந்தலா இருக்கா? நான்
ஒரு கருத்து சிக்கி. என்ன மாமினி கேட்கப்படாதா? மினி கேட்கலேம்மா, சாரி. என்ன வேணும் போ? சரி இந்த ட்ரெஸ் எல்லாம் மாத்தலாமா? எதுக்கு? மாணிக்கம் கூப்பிட்டாலும் அதனால நானே இந்த வயசுல மாறிட்டு இருக்கேன். மாணிக்கம் கூப்பிட்டா திருப்பி ட்ரெஸ் மாத்திக்க வேண்டிதானே? மாணிக்கம் இப்ப கூப்பிட்டு ஒரு அஞ்சு வீட்டுல ரெடி ஆயிருக்கும். கச்சேரிக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன். காரை அனுப்பியாச்சுன்னு சொன்னா நீ என்ன பண்ண போற? உனக்கு ரெடியா இருக்கு எப்படி ஒரு ஒன்னு ஒன்னரை மணிக்கூர் வேண்டாமா? ஒரு மணிக்கூரா அண்ணா அரிசியும் போட்டோம். அந்த மாணிக்கம் கூப்பிடுறதுக்கு இப்ப சான்ஸே நமக்கு இல்லை. பட்சே அவன் கூப்பிட்டால் இப்படி ரெடியா இருக்கிறதுல தப்பு ஒன்றும் இல்லையே. அதைத்தான் நானும் சொல்றேன். இந்த பிசினஸ்ல சொல்ல முடியாதுமா? சொல்ல முடியாது. இப்போ நாளைக்கே அந்த மாணிக்கம் கூப்பிட்டு நான் உங்களுக்கு ஒரு கச்சேரி டூர் ஏற்பாடு பண்ணிருக்கேன்னு சொன்னா உனக்கு ஆச்சரியமா இருக்குமா? இல்லை, நம்ம ஏஜென்ட் ஆனதுனாலே அவன் வேற என்ன பண்ணுவான்? நமக்கு இப்படி ஒரு ஒரு ரெப்யூட்டேஷன் இருக்கம்மா. ரெப்யூட்டேஷனா? ஜோக் அடிக்கிறீங்களா? இப்பவே நான் மேல மேல ஏறி பாட்டு பாடி நீங்க மிருதங்கம் வாசிச்சா ஆடியன்ஸ்ல இருந்து ஒரு 10 பேர் வந்து நம்ம கால்ல விழுந்து அஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணி தலையில தூக்கி வச்சுட்டு நீங்க தான் பெஸ்ட் பாடினேன் மனோகர். கரெக்ட் கரெக்டா. அவ கை ஒட்டு போய் உன்னோட சிக்னேச்சர் பாட்டுக்கு அப்படியே டிரான்ஸ்லேஷன் பண்ணிடுவாள். நான் பேசினால் இந்த மாதிரி குண்டாமல்லி எல்லாம் ஒன்றும் நடக்காது. அந்த மாதிரி
Chacha, I am not superstitious. This is about respecting the laws of logic and probability. இப்போ இத்தனை காலமா மாணிக்கம் நம்மளோட ஏஜென்டா இருக்கீங்க. இதுல எப்பவாவது நாம அவனை கூப்பிட்டு முதல்ல கச்சேரி புக் பண்ணிருக்கோமோ? அதாவது நாம அவனை கூப்பிட்டு அவன் நம்மள்கிட்ட சொல்லியிருக்கானா, ரொம்ப சந்தோஷம் நீங்க கூப்பிட்ட, இதோ இப்பதான் உங்களை கூப்பிட புறப்பட்டுட்டே இருந்தேன்னு. இல்லை சொல்லிட்டு அப்படி வா வழிக்கு. என்ன பண்ணா என்னோட மாமியார் உங்க அம்மா கூப்பிடட்டுமா இருக்கோ இல்லையோ பார்க்கலாமே தாங்க முடியல. எப்பாவது தப்பா பேசிருக்கேனா, அவரை அவமானப்படுத்திருக்கேனா? நீங்க அவன் அப்படி ஒன்னும் பண்ணதில்லை. அவனுக்கு உங்க மேல ரொம்ப மரியாதை இருக்கு. இங்க வாங்க, நம்ம ரெண்டாவது ரவுண்ட் சீட்டு கழிக்கலாம். சிலப்போ போன் அடிக்குமோ இல்லையோ பாக்கலாமே. அடிக்காது, அடிக்கவே அடிக்காது. டென்ஷன் ஆகாதீங்க, வாங்க. அடிக்காதுன்னு சொன்னா அடிக்காது, சான்ஸே இல்லை. அடிக்கிறது கேக்குறது எனக்கு கேக்குறது. என்ன பண்றது, எடுக்கட்டுமா? ஹலோ, மினி முத்துசாமி ஹியர். மாணிக்க, நீங்க பேசுங்க. மாணிக்க, எப்படி இருக்கேப்பா? நாங்க சூப்பரா இருக்கோம். நீயும் சூப்பரா இருக்கிய. பேஷ் பேஷ், அவனும் சூப்பரா இருக்கான. இப்ப நாங்க என்ன பண்ணிட்டு இருந்தோமா? மஜா பண்ணிட்டு இருந்தோம், என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். என்ன என்ன சொல்றாய்? ஒரு ஜோபா? ஹார்க்கு எப்படி ஜோபு? எங்கே அப்படி பார்த்தா நாங்க இப்ப ரொம்ப பிஸியா இருக்கோம், எங்களால இப்ப ஒன்னும் பண்ண முடியாது. ஓ, அவரா? அவர் ஓ, அவர் இப்ப வெளியில போயிருக்காரு. எங்க போயிருக்காருன்னு தெரியல. அது பாருடா மாணிக்கா, உனக்கு 100 ஆயுசு. அவர் இப்பதான் கதவை தாண்டி வந்தார். இதாவே மாணிக்கா, நீயா? என்ன, உன்னோட பிசினஸ் எல்லாம் பொழிஞ்சு போயிடுத்து, நீ பேங்க்ரப்ட் ஆயிட்டியாமே? அப்படித்தான் கேட்டுது இல்லையா? இன்னும் பிசினஸ் எல்லாம் இருக்கியா? நன்னாச்சு நன்னாச்சு. பேஷ் பேஷ், பிளேபேக் சிங்கர் தேடுறாளா? ஒரு படத்துக்கா? ஒரு படத்துக்கு ராஜ்கமல் ப்ரொடக்ஷன்ஸ். கமல் சாருக்கு நம்ம ரெண்டு பேரையும் வேணுமா? 10 நாள் சென்னையில எத்தனை? 10,000 ரூபாயா? கேக்குறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா ஆமா, எல்லாத்தையும் பார்த்தா நாங்கள் ரொம்ப பிஸியா இருக்கோம், நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கு. அதனால
முடியாது. இல்லை மாணிக்கா முடியாது. நிறைய பேருக்கு ப்ராமிஸ் பண்ணியாச்சு. நம்ம வாக்கு கொடுத்தாச்சுன்னா இன்னும் கேன்சல் பண்ண முடியாது. வேறு ஓ சரி, நான் உங்கள்கிட்ட வந்து கேட்கட்டும், இந்த பர்டியம் டெய்லி ரீஇம்பர்ஸ்மெண்ட் எத்தனை ஆகும்? ஃபர்ஸ்ட் கிளாஸ் கொச்சின்னு சென்னை ஃப்ளைட்ல. ஓ எங்க தங்கிறதுக்கு? தாஜ் ஃபைவ் ஸ்டார்ல இந்த ஆஃபர் சர்வீஸ் இருக்குமோ? கிளாஸ் சரியப்பா, இந்த டெய்லி அலவன்ஸ் 1000 ரூபீஸா? ரெண்டு பேர் இருக்குமா? என்னப்பா இது அவமானமா இருக்கு. 1000 ரூபீஸ்ல ரெண்டு பேரும் எப்படி அட்ஜஸ்ட் பண்ண முடியும்? That is more reasonable. 1100 rupees. வண்டி டிரைவரோ என்னப்பா முடியாது சொல்றாய்? அப்படியா? அப்படியானா மினி மனோகர் குத்துசாமியும் கிடைக்காது. அத்தான் இப்படி நல்ல வண்டி இல்லாய்க்கு எப்படி எப்பா போறது? நீயே சொல்லு. எந்த வண்டி? மாருதியா? குவாலி சாய்ந்து பண்ண முடியுமா? அடிப்பொழி அப்படியான அப்படியே உக்கு பண்ணிவிடு. ரொம்ப தேங்க்ஸ் அப்பா. ஓகே ஓகே, நமக்கு ஒரு ஜோபு கிடைச்சாச்சு. ஹலோ, மனோகர் முத்துசுவாமி ஸ்பீக்கிங். அரே சந்தான கோபாலமா, எப்படி வாழ்க்கை சந்தா? பார்க்கவே எப்படி இருக்கா? மினி கேட்டே இருப்பாள். கொண்டோளோ என்ன, நாலு ஆயிடுச்சியா? ஒரு விவரமும் இல்லை. வெளியூருக்கு போயிருந்தியோ? நீ கூப்பிடவே இல்லையே. ஏப்பா இப்படித்த மண்ணா கட்டியில்லன்னு சொல்ல கூடாது. நான் கூப்பிட்டேன், நீ தான் திருப்பி கூப்பிடவே இல்லை. இல்லையாப்பா மினி? தீர்ச்சியா பாத்தியா சந்தா, மினி போய் சொல்ல மாட்டா? என்ன பண்றாய் இப்படி? சாரி என்று சொல்றதுக்கு அவசியம் இல்லை. ஆஃப்டர் ஆல் நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தானே. என்ன, உனக்கு எப்படி தெரிஞ்சு போச்சு? நம்மளோட கமலஹாசன் படத்து பாட்டு டீல் பத்தி உனக்கு தெரிஞ்சிருக்கு. நீ எப்படி நான் கண்டுபிடிச்சுட்ட? இப்பத்தானே போன வச்சேன். அரிய மாணிக்கனா இல்லையா? அல்ல சொன்னா சொல்லாதே. என்ன? ஆமா ஆமா, கரெக்டா தான் கேட்டாய். இப்பதான் டீலை ஃபைனலைஸ் பண்ணினோம். ஆமா, நோ ப்ராப்ளம். சரி, நான் மினி கிட்ட சொல்றேன். கேட்டா பார்கவி கூப்பிட சொல்றேன் அப்புறம். சரியா? ஓகே பை பை. பாத்தியா இத்தனை நாள் கழிஞ்சிட்டு சாப்பாட கூப்பிடுற மாதிரி இருக்குது. மினி முத்துசுவாமி ஹியர். நீங்க யாரு? உங்களுக்கு ஒரு மிஸ்டர் டேனியல் குப்புசாமி தெரியுமா? என்ன என்ன வேணும் மிஸ்டர் டேனியல்? ஒரு பிக் பஸார் லாட்டரி டிக்கெட் விஷயமா? ஹலோ, என்னப்பா டேனியல்? என்ன இல்லையா, நம்ம 10,000 ரூபாய் ஜெயிச்சிருக்கோமா? சரி சரி, நான் அப்புறமா வந்து அந்த செக்கை வாங்கிக்கிறேன். திருவோணம் சுந்தர நீயும் சுந்தரி ஞானும் ஜெய திருநாள் திருவோணம். மினி முத்து முத்துசுவாமி மியூசிக் பண்றீங்க. அது மிஸ்டர் அண்ட் மிஸ்டர் மிஸ்ஸஸ் விஜயகுமாரோட மௌரமான பேரு நாகராஜன். உங்ககிட்ட பேசணும். ஹலோ
மனோகர் சுவாமி தான் பேசுறேன். ஆமாமே, உங்க மாமாவே நன்னாவே தெரியும். பேட்மிண்டன்லாம் நிறைய விளையாடிருக்கோமே. போயிட்டா எப்போ? ஓ, நாங்கள் 13 வரோம் கிட்ட. ரொம்ப சாரி அப்பா, நீ பார்த்துக்கோ சரியா. விஜயகுமார் போயிட்டாங்க. எடுக்கண்டா, எடுக்கிறதுக்கு ஒரு அவசியம் இல்லை. மினி முத்து அக்கா, நீங்களா? அம்மா அவன் ஆஸ்பத்திரி இல்லையா? ஐசியூல அப்சர்வேஷன் வச்சிருக்கோம். ஆ, ஆமாம் ஆமாம். ஆ, தீர்ச்சியா நான் அவர்கிட்ட சொல்றேன். ஓ, அம்மாவுக்கு என்னாச்சு? அம்மாவா ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணிருக்காளாம். ஓ, ஹார்ட் அட்டாக் தான். நீங்க சிவ சிவ அப்பா ஹார்ட் அட்டாக் தான். எத்தனை சீரியஸ் இருக்கீங்களா? இப்போ ஒன்னும் சொல்ல முடியாத. ஐசியூல அப்சர்வேஷன் வச்சிருக்காளாம். 6 மணி வரைக்கும் விசிட்டர்ஸ் யாரையும் வரக்கூடாதுன்னு டாக்டரே சொல்லியிருக்காளாம். ஏதாவது அப்படி இருந்தா அக்காவையே கூப்பிடுவா. இந்த வரைங்க, நீங்க சும்மா கவலைப்பட வேண்டாம். இந்த வயசுலயும் அம்மா எப்ப ஓடிச்சாடி இருந்தா? ஹலோ, ராங் நம்பர். ஹலோ, தர்மவாணி மேகசின் டெலிவரியா? இல்லையப்பா, நாங்கெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் கேட்கலையப்பா. நீங்கள் ஃபோனை வைங்கோ, சும்மா துரோகிக்காதீங்கோ. ஆஸ்பத்திரி போண்டாமா? இப்போ போய் ஒரு பிரயோஜனமும் இல்லை. 6 மணி வரைக்கும் அப்சர்வேஷனில் வச்சிருக்கா. இப்போ போய் என்ன பண்ணுறது? அப்போ கரெக்டாக 6 மணிக்கு போன கேட்டியா? தீர்ச்சியா. ராகுகாலம் கூப்பிட்டு
கஞ்சாச்சு டாக்டர் செல்வராஜ் கிட்ட போயிருந்தியா? ஆ கஞ்சி சனிக்கிழமை. அவன் நர்ஸ் பேசுறா, என்னாச்சு? நாங்க நான் பேசுறேன். என்ன ப்ராப்ளம்? நாளைக்கு வரணுமா? சரி நாங்க வரோம். நீ டாக்டர்கிட்ட போறேன்னு என்னதுனால என்கிட்ட சொல்லவே இல்லை. ரூட்டீன் ப்ரொசீஜரா தான் இருந்தது. அதனால என்ன எனக்கு தெரியல. ஒரு சின்ன ப்ரொசீஜர் பண்ணார், அப்புறம் ஒரு மெஷின்குள்ள போட்டார். நான் தூங்கி எழுந்ததுக்கு அப்புறம் இன்னொரு ப்ரொசீஜர் பண்ணார். என்னவோ பேர் சொன்னாரே, இந்த ஆட்டோசியோ லெவாட்டமியோ என்னவோ. என்னெல்லாம் பேர் வைக்கிறா இப்ப கர்மம் கர்மம். நாளைக்கு காலம்பரம் 9 மணியோட அப்பாயின்மெண்ட் இருக்கா, அந்த குண்டத்தோட ஃபாலோ அப்பா. ஏதாவது சீரியஸ் விஷயமா? நேக்கு என்ன தெரியும், இந்த டாக்டர் மறுபடியும் கூப்பிட்டா எதையும் தெரியும். மறுபடியும் அடிக்கிறது நான் எடுக்கிறேன், நீங்களும் அடுங்கோ. அடிக்கட்டும் அடிக்கட்டும், அடிச்சுட்டே இருக்கட்டும். பண்டாரம் பதவீசு. Instagram or whatever is the new thing, Snapchat, whatever is the new next new business, go on there and spread the word. If you didn't like what you saw, please let us know. We always appreciate constructive criticism. We have one more Tamil show that's set for next Sunday at 4 o'clock, so let your friends know. If there are friends of yours, or if you are bilingual and you speak other languages apart from Tamil, understand other languages, please join us for our other Mela shows. We have shows in Bengali, Gujarati, Marathi and Hindi. Starting tomorrow onwards. There are about 9 different shows, and so you have a plethora of options to choose from. Mela itself, these run of shows, are our last production for 2018. We had a fantastic season, and 2019 promises to be an even better season. We have 6 shows lined up for you all for 2019, starting from
oddball, screwball comedies like The Odd Couple, which is a very famous play, which was translated into series and movies as well. And also Hindi classics such as Ashad Me Ek Din, and then Ashad Ka Ek Din. And then finally, we capped the year with one of our tentpole productions titled Gandhi. And it happens to be opportunistically on the 150th anniversary of the barrister, on the birth anniversary of the barrister. Right? So season passes for 2019 will go on sale. Our exact season will go on the website pretty soon. Season passes give you very deep discounts on the seats that you're all sitting in. So please go and buy our season passes. They help sustain our theatre. Finally, all of us, in fact, most of us in this production were in your position, the previous show, almost all of us here are new. That always means that if you are interested in doing any of these things, acting, production, super titles, lights, sound, anything at all, please let us know. Go to www.naatak.com, N-A-A-T-A-K, and shoot us an email, and join our mailing lists. And the first set of auditions for the next season starts somewhere around December. So join our mailing lists and you'll get all of the audition calls. Apart from that, thank you all so much for coming. The actors can come and meet you if you've got friends.